வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரவீன் குமரிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய ஆதார் கார்டுடன் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு இணைக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்று நம்ம மொபைல் மூலமாட்டே ஆன்லைனில் எளிதாக பார்த்துக்கலாம். அப்புறம் சம்டைம் இணைக்கப்பட்டிருந்தால் அது எந்த பேங்க் அக்கௌண்ட் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு நம்ம மொபைல் மூலமாட்டே ஆன்லைனில் பார்த்துக்கலாம். அது எப்படி நம்ம பார்க்குறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோலாம் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் ஆதார்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க. நான் டைப் பண்ணி சர்ச் கொடுத்தாச்சு பாருங்கள். அதுக்கு கீழே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆதார் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு பாருங்கள். ஆதார் லிங்கிங் ஸ்டேட்டஸ், செக் ஆதார், பேங்க் லிங்கிங் ஸ்டேட்டஸ். அதில் அந்த பேங்க் லிங்கிங் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் இதை நீங்கள் டெஸ்க்டாப் மோடில் வச்சுருங்க. வச்சாச்சு. அதுக்கப்புறம் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க. இதில் உங்களுடைய ஆதார் என்ன டைப் பண்ணிடுங்க. நான் என்னுடைய ஆதார் என்ன டைப் பண்ணுறேன். நான் என்னுடைய ஆதார் என்ன டைப் பண்ணியாச்சு. அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது. அதில் ஒரு கேப்சா கொடுத்துருக்கு. அந்த கேப்சா நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. நான் டைப் பண்ணுறேன். நான் கேப்சாயை டைப் பண்ணியாச்சு. டைப் பண்ணால் இதில் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு பாருங்கள். சென்ட் ஓடிபின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் நம்முடைய ஆதாருடன் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதில் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. நான் டைப் பண்ணுறேன். இந்த பாக்ஸில் உங்களுடைய ஓடிபியை நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. நான் கரெக்டாக டைப் பண்ணுறேன். $3563. ஓகே, நான் அதோட ஓடிபியை நான் டைப் பண்ணியாச்சு. டைப் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணுறேன். இந்த பேஜ் தான் நமக்கு ஓப்பன் ஆகும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கங்க்ராச்சுலேஷன், யுவர் ஆதார் பேங்க் மேப்பிங் ஹாஸ் பீன் டன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே நம்முடைய ஆதார் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேங்க் லிங்கிங் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டிவில் இருக்குது. பேங்க் லிங்கிங் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 14/1/2015 இந்த பேங்குடன் எங்களுக்கு இணைஞ்சிருக்கு. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பேங்க்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த மாதிரி கொடுத்துருந்தா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுடன் உங்களுடைய ஆதார் இணைஞ்சிருக்கு. சம்டைம் இந்த மாதிரி என்ஏன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துன்னு சொன்னால் உங்களுடைய ஆதாரோட எந்த ஒரு பேங்க்குமே இணைக்கப்படலைன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதனால் இணைக்கப்படலைன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்களோ நீங்கள் ஒன்லி டைரெக்டாக பேங்க்கில் போய் உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்து நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் மொபைல் பேங்கிங் இல்லை இன்டர்நெட் பேங்கிங் இந்த பேங்கிங்கை யூஸ் பண்ணி நீங்களே ஆன்லைனில் உங்களுடைய ஆதாரை நீங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுடன் லிங்க் பண்ணியிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்க வர உங்களிடமிருந்து விடைபெறுவது